வெல்கம் பேக் டு சேனல். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஒரு நிமிஷம் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதுங்க. அப்படியே பெல் ஐகானை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா 4 இன்விசிபிள் அனிமல்ஸ் தான், பேர்ட்ஸும் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். 1, இதோட பேர் லீஃப் இன்செக்ட்ஸ். இது பார்க்குறதுக்கு அப்படியே இலை மாதிரியே இருக்கும். இது இலையில தான் இருக்கும். அதோட முட்டையும் இலையில தான் போடும். அந்த முட்டையிலேருந்து வர அந்த இன்செக்டும் அதிலே தான் வாழும். நம்பர் 2, இதோட பேர் ஊக் லீஃப் பட்டர்ஃப்ளை. இது பார்க்குறதுக்கு அப்படியே லீஃப் மாதிரியே இருக்கும், அதாவது இலை மாதிரியே இருக்கும். காஞ்சி போன இலை, நம்ம காஞ்சி போன இலைக்குள்ளாடி அந்த மேலே போட்டால் அந்த அப்படியே தான் இருக்கும். அதில் எது இலை எது பட்டர்ஃப்ளைனே தெரியாது, அந்த மாதிரி இருக்கும். ஆனால் அது விரியும் போது அழகாக இருக்கும், நல்ல பியூட்டிஃபுல்லாக இருக்கும். வெளியே இலை மாதிரி இருந்தாலும் உள்ளே அவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்கும். நம்பர் 3, இதோட பேர் மோசி லீஃப் டைல்ட் கீக்கோ. இதோட பேர் இது மரத்தில் இருந்தால் அதோட கலர்லேயே இருக்கும். அது எங்கே இருக்குது அதெல்லாம் ஒன்றுமே தெரியாது. அந்த இலையில் இருந்தாலும் அது அப்படியே தான் இருக்கும். அது எப்படி இருக்குன்னு தெரியாது. நம்பர் 4, இதோட பேர் டோசிஃபேலஸ். இது எப்படி இருக்குன்னா கண்ணாடி மாதிரியே இருக்கும். இது தண்ணியில் வாழக்கூடிய மீன் மாதிரி இருக்கும். ஆனால் தண்ணியில் வாழ்கிறது தான், ஆனால் மீன் கிடையாது. இது அர்ஷலாக கண்ணாடி மாதிரியே தான் இருக்கும், இன்விசிபிளாக இருக்கும். ஓகே, இந்த வீடியோவில் தான் பார்த்துக்க ரொம்ப நன்றி. டாடா பை பை, see you.